வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு பறக்குந்தட்டை செய்வது எப்படி என்று பார்க்க போகின்றோம். இதுவரையில் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்களாக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து எம்மை மோட்டிவேட் செய்யவும். வாருங்கள் வீடியோவிற்குள் செல்லலாம். ஒரு முடிஞ்ச பெட்பஸ டியூப் வந்து எடுத்துருக்கேன். அதை பின்பக்கத்தை வெட்டி எடுக்க போகிறேன். அந்த பின் சீல் பண்ண இடத்த வெட்டுறேன். இப்போ இப்படி ஒரு குழாய் மாதிரி இருக்கும். இதை முதல்ல அந்த மடிப்பு வழியே 2 பக்கத்தாலையும் வெட்ட போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நேராக வெட்டுங்க. சொத்தியாக வெட்டினீங்கன்னா நீங்கள் செய்கிற பறக்குந்தட்டு ஒழுங்கான வடிவத்தை பெறாது. ஸோ நேராக வெட்டுங்க. முதல் வெட்டின மாதிரியே இஞ்சால் பக்கம் அந்த மடிப்பு வழியை வெட்டேன். இப்போ இதை அரைவாசியாக விட்ட போகிறேன். அடுத்தது அரைவாசியாக வெட்டி கொள்ளுங்க. இப்போ நாங்கள் வெட்டுற வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். நீங்கள் அந்த ஒவ்வொரு நாடாவிலையும் ஒரு ஓட்டை ஓடணும். அதுக்கு நீங்கள் எதையும் பாவிக்கலாம். நான் கத்திரிக்கோள் அந்த ஓட்டையை வெட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல அதை சேவ் பண்ணுவோம். முதல்ல அந்த கூரை இருக்கிறத சேவ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நாலு பக்கம் சேவ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அரைவாசியாக மடிச்சுட்டு ஒரு வட்டம் வெட்டுறதுக்காண்டி அரைவாசியாக மடிச்சுட்டு அரை வட்டம் மாதிரி கத்திரிக்கோளால் வெட்டினீங்கன்னா ஒரு முழு வட்டம் ஓட்டை வரும். இந்த மாதிரி வரும். அதே மாதிரி 4 இதுலேயும் வெட்டி கொள்ளுங்க. இப்போ 4லையும் வெட்டிட்டேன். இனிமேல் அந்த மூடியை திறந்து கொள்ளுங்க. இப்போ மூடியில் 2 ஓட்டை ஓட்டிருக்கேன். நீங்கள் எதையும் பாய்ச்சி போட்டு விடலாம். இப்போ அதை பறக்க வர்ற, அதாவது தொங்க வர்றதுக்காண்டி அதில் தையல் நூலை பொடி எடுக்க போகிறேன். தையல் நூலாம் கட்டாயம் பாய்க்க முடியல. நான் தையல் நூலண்டா இலகுவாக சுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ தையல் நூலை நான் யூஸ் பண்ணிக்கேன். நீங்களும் அதை யூஸ் பண்ணுறது நல்லா பண்ணிக்கிறேன். இல்லாட்டி மெல்லியே ஏதாவது நூல் எடுத்தீங்கன்னா ஓகேயா இருக்கும். கொலிட்டு வழிப்பக்கம் பெறக்கூடிய மாதிரி கொலிட்டு முடிஞ்சு கொள்கிறேன். இப்போ முதலை வட்டி வச்சிருந்த இதை இப்படி இதே மாதிரி சுழட்டி அந்த மூடி திறந்தபடியே அதில் பூட்டி கொள்கிறேன். அதே மாதிரியே 4லையும் நான் பூட்ட போகிறேன். இந்த மாதிரி தான் சுழட்டி பூட்டணும்ன்றது இல்லை. உங்களை அந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சுழட்டி பூட்டி கொள்ளலாம். இந்த மாதிரி பூட்டும்பொழுது அந்த சிக்னல்ன்றது உள்ள மறைஞ்சிடும். வழியால் சில்வர் கலர் மாதிரி அதாவது உள்ளே இருக்கிற கலர் வழியால் முழுசாக தெரியும். இப்போ மூடியை மூடிக்கொள்ளுங்க. அப்படி வயஸ்ட் பண்ணிவிட்டு மூடியை மூடிக்கொள்ளுங்க. இப்போ அந்த UFO ரெடி, அதாவது பறக்குந்தட்டு ரெடி. இப்போ இதில் காற்று படும்பொழுது இந்த மாதிரி சுழலும். அதுக்கேற்ற மாதிரி அமைப்புலாம் நாங்கள் செஞ்சுருக்கோம். அப்போ காற்று படையக்கில் இந்த மாதிரி சுழலும். இதை நீங்கள் அலங்காரத்துக்காகவும் பாய்க்கலாம். இல்லாட்டி அந்த தோட்டங்களில் காகங்கள் பறவைகள் வராமல் இருக்கிறதுக்காக இதை பாய்க்கலாம். இதை வீட்டை செஞ்சு வாங்க. செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தமிழில் ஒருவன்.